உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஷாக் ப்ரூஃப் அண்ட் வாட்டர் ப்ரூஃபா வரக்கூடிய இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் தான் பார்க்க போறோம். கண்டிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மழைக்காலம், வெயில் காலம், அதே மாதிரி வின்டர் இந்த மாதிரி நம்ம பிரிக்கலாம். சோ இதுல வெயில் காலத்துல நம்மளுக்கு அதிகமா ரெஃப்ரிஜரேட்டர், ஏசி இந்த மாதிரியான விஷயங்கள் தான் தேவைப்படும். ஆனா மழைக்காலமும் இந்த வின்டர் சீசனும் வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பா நம்மளுக்கு இந்த இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர், இன்ஸ்டன்ட் கெய்சர் இந்த மாதிரியான மாடலுக்கு தான் நம்ம அதிகமா போவோம். அது ரொம்ப தேவையும் கூட. ஏன்னா அடிக்கிற குளிர்ல அது மட்டும் இல்லாம சில்லுன்னு வரக்கூடிய காத்துல கண்டிப்பா நம்மளால நார்மல் பாத் எடுக்கவே முடியாது. ஹாட் வாட்டர் பாத் தான் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்பதான் அந்த டேவே நம்மளுக்கு போகிற மாதிரி இருக்கும் இல்லையா? சோ அதனால இந்த இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் பாத்தீங்கன்னா பட்ஜெட் வைஸ்லயும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம எங்க வேணும்னாலும் இதுக்கு மாடி வீடு தான் வேணும், இல்ல பாத்தீங்கன்னா டேப் கனெக்ஷன் இருக்கணும் அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க எந்த மாதிரியான ஒரு வீடா இருந்தாலுமே அங்க இந்த இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் நீங்க யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஷாக் ப்ரூஃப் அண்ட் வாட்டர் ப்ரூஃப் சொல்லியிருந்தோம் இல்லையா? இதுக்கான கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல நிறைய குழந்தைங்க, பெரியவங்க எல்லாம் இருப்பாங்க. இந்த வாட்டர் ஹீட்டர் தொடர்றதுக்கே ரொம்பவே பயப்படுவாங்க, ஐயோ ஷாக் அடிச்சிருமோ அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரியான பீப்புள் இருக்கக்கூடிய இடங்கள் அண்ட் காமனாவே எல்லாருமே இந்த ஷாக் ப்ரூஃப் அண்ட் வாட்டர் ப்ரூஃப்ல இருக்கக்கூடிய இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னா தண்ணிக்குள்ள தெரியாம விழுந்தாலோ இல்ல பாத்தீங்க அப்படின்னா கை வச்சாலோ ஷாக் அப்படிங்கிறது அடிக்காது. அதே மாதிரி வாட்டர் ப்ரூஃபா இருக்கிறதுனால உள்ள இருக்கக்கூடிய எந்த விதமான எலக்ட்ரிக் சர்க்யூட்டும் டேமேஜும் ஆகாது. சோ அந்த அளவுக்கு இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர்ல நிறைய விதமான இன்னோவேட்டிவ் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டுட்டு வராங்க. பக்கெட் ஹூக் கொடுத்திருப்பாங்க. சோ பக்கெட்ல ஒரு லெவலிங் ஆஃப் வாட்டர் இந்த இமர்ஷன் ராட்ல இருக்கணும், மினிமம் அண்ட் மேக்ஸிமம் கொடுத்திருப்பாங்க. சோ பக்கெட்ல வாட்டரை போர் பண்ணிட்டு நம்ம அதை உள்ள விட்டுட்டு மினிமம் டு மேக்ஸிமம் அந்த லெவலுக்கு சென்டர்ல வச்சிட்டோம் அப்படினாலே நமக்கு ஹாட் வாட்டர் ரொம்ப ஈஸியா குயிக்கா ஹீட் ஆயிடும். நம்ம வாங்கக்கூடிய அந்த இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் மோர் தென் 1000 plus 1500 வாட்ஸ்க்கு மேல இருக்க மாதிரியான ப்ராடக்ட்டா சூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அண்ட் 1 இயர்க்கான வாரண்டி கம்பல்சரியா இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர்ல ப்ரொவைட் பண்றாங்களா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுங்க. ISI சர்டிஃபை பண்ணப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஹீட்டரை சூஸ் பண்றதுக்கு கண்டிப்பா பிரையாரிட்டி கொடுங்க. ஏன்னா சீப்பா கிடைக்கும் நிறைய ப்ராடக்ட், பட் ஆனா நமக்கு சர்டிஃபிகேஷனோட வரும்பொழுது தான் அந்த ப்ராடக்ட்டோட குவாலிட்டி அஷூரன்ஸ் கிடைக்குது. சோ அதனால அந்த ISI சர்டிஃபைட பாத்துக்கோங்க. நல்ல ஒரு குட் குவாலிட்டி ஆஃப் ஹீட்டிங் எலிமெண்ட் கொடுத்திருக்காங்களா, நல்ல எஃபிஷியன்ட்டான ஒரு ஹீட்டிங் அதுல கிடைக்குதா அப்படிங்கறத பார்க்கணும். கூடவே வயருக்கான லென்த் எவ்வளவு கொடுத்திருக்காங்க. நம்ம நிறைய பேர் ஹீட்டர் வாங்கிடுறோம் இந்த மாதிரி இமர்ஷன் ராட பொறுத்தளவுல. ஆனா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சாக்கெட்டுக்கும் பக்கெட்டுக்குமே அந்த அளவுக்கான வயர் கிடைக்க மாட்டேங்குது. சோ அதனால கண்டிப்பா வயருடைய லென்த் இல்லனா மீட்டர் எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத செக் பண்ணிட்டு கண்டிப்பா வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர்லாம் மோர் தென் அதிகமான பவர் வாட்ஸ் கன்சம்ப்ஷன் பண்ணக்கூடியதா இருக்கிறதுனால நீங்க 16 ஆம்ஸ்ல இருக்கக்கூடிய சாக்கெட்ல தான் இதை இன்சர்ட் பண்ணணும். நீங்க வாங்கும்போதே பிளான் பண்ணிக்கோங்க. உங்க வீட்ல 16 ஆம்ஸ் சாக்கெட் இருக்கா, அப்புறம் தான் நீங்க இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல அப்படின்னா கண்டிப்பா நார்மல் சாக்கெட்ல போட்டீங்கன்னா சீக்கிரமா பர்ன் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கு. காப்பர் அண்ட் நிக்கல் கோட்டிங் நம்மளுக்கு அந்த ஹீட்டிங் எலிமெண்ட்ல ப்ரொவைட் பண்ணிருக்காங்களா, நல்லா கோட் பண்ணிருக்காங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க. கம்மியான எனர்ஜி கன்சம்ப்ஷன் பண்ற மாதிரியான நல்ல ரெப்யூட்டடான பிராண்டா சூஸ் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் மாடல் என்ன இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல MI Star வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். வாட்டர் ஹீட்டிங் எலிமெண்ட் ஹீட்டர் ராடா வருது. வாட்டர் ப்ரூஃப் சீல்டு டெர்மினல் ஃபார் சேஃப்டிக்காக தராங்க. டபுள் ISI மார்க் அண்ட் சேஃப்டி அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல. பிளாஸ்டிக் ஹேண்டில் டு பிரிவென்ட் ஃப்ரம் ஷாக் அண்ட் ரஸ்ட் ரெசிஸ்டன்டா தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 409 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 5 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல டிஜி ஸ்மார்ட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 2000 வாட் வாட்டர் ப்ரூஃப் ஷாக் ப்ரூஃப் மாடலா வருது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹீட்டிங் எலிமெண்ட் நிக்கல் பிளேட்டிங்கோட தராங்க. கம்ஸ் வித் ஹை கிரேட் ABS ஹேண்டிலோட வருது. எலக்ட்ரிக் ஹீட்டர் ஷாக் ப்ரூஃப் அண்ட் ரஸ்ட் ப்ரூஃப் ஆப்ஷனா தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 409 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 110 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல உஷா வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட் ஷாக் ப்ரூஃப் இமர்ஷன் ராடா வருது. காப்பர் டியூப் எலிமெண்ட் ஃபார் ஃபாஸ்ட் ஹீட்டிங்காக தராங்க. நிக்கல் பிளேட்டிங் அண்ட் எலிமெண்ட் ஃபார் லாங்கர் லைஃப்க்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. பிளாஸ்டிக் ஹேங்கிங் ஹூக் ஃபார் சேஃப் ஆபரேஷனுக்காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 579 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. ரைட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3570 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
5th பிளேஸ்ல இண்டோமா வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட்ஸ்க்கான இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் ராடா வருது. கம்ஸ் வித் வாட்டர் ப்ரூஃப் அண்ட் ஷாக் ப்ரூஃபா தராங்க. 16 amps வித் லாங் லென்த் அண்ட் லீட் வயரோட வருது. ISI மார்க் வித் வாரண்டி ஆஃப் 1 year வரைக்கும் ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 509 rupeesக்கு சில ரைட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 17 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல வீனஸ் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். ஷாக்ப்ரூஃப் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் மாடல். ஷாக்ப்ரூஃப் அண்ட் வாட்டர் ப்ரூஃப் டிசைனாவும் தராங்க. வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் வித் லேஸ் வெயிட்டோட தராங்க. கம்ஸ் வித் பிளாஸ்டிக் ஹூக் ஃபார் சேஃப் ஆபரேஷனுக்காக ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 730 rupeesக்கு சில ரைட் பாயிண்ட் ஃபார் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 228 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல பாலிகேப் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் மாடல். காப்பர் டியூப் எலிமெண்ட் வித் நிக்கல் பிளேட்டிங் ஓட வருது. சுப்பீரியர் பெர்ஃபார்மன்ஸ் ஹீட்டிங் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. 2 வாட்ஸ்க்கான பாலிகாப் SPIR இமர்ஷன் ராடா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 749 rupeesக்கு சில ரைட் பாயிண்ட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 30 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல ரேகோ வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட் ஜாப்பனீஸ் டெக்னாலஜி ஹீட்டர் மாடலா வருது. வாட்டர் ப்ரூஃப் அண்ட் ஷாக் ப்ரூஃப் ப்ரொடெக்ஷனுக்காக தராங்க. ஹீட்டர் ஹீட்டிங் அண்ட் பக்கெட் ஹோல்டர்ஸ் இருக்கு. ISI சர்டிஃபைட் 1 yearக்கான ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 809 rupeesக்கு செல் பண்றாங்க. ரைட் பாயிண்ட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 9706 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஹர்பல்ஸ் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர். நிக்கல் பிளேட்டிங் அண்ட் கரோஷன் ரெசிஸ்டன்டா வருது. எஃபிஷியன்ட் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஹீட்டிங் எலிமெண்ட். டெம்பரேச்சர் செட்டிங் நாப் லோ மீடியம் ஹை ஆப்ஷன்ஸ் வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 949 rupeesக்கு செல் பண்ற ரைட் பாயிண்ட் ஃபார் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 20,023 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த வாட்டர் ஹீட்டர் எல்லாத்தையும் Amazon Flipkartல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய். பாபா, see you, have a nice day.